Cineulagam Leo Celebration. Title sponsor நம்ம ஃபேமிலி பில்டர் அண்ட் டெவலப்பர் பிரைவேட் லிமிடெட். உங்கள் கனவுகள் நிறைவேறும் இடம். சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ். திருமணம் என்றாலே சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ். Powered by Dazller Cosmetics. Way to Stardom. VGP Marine Kingdom. India's first underwater tunnel aquarium. And MCR Wonder White Collections. Associate sponsor OBS Vannamahal Jeweler. ஓராயிரம் பெண்ணழகும் ஒரு பெயரை சொல்லும். அடையார் ஆனந்த பவன். Celebrate the festive season with A to B sweets and snacks. Aroma Ghee. ஆனந்த அனுபவம் அரோமா நெய். Hi Sreeniša. Hi. Summer performance ku ஒரு குட்டி பவுல் ஆஃப் Thank you so much. So ஹாப்பியாக இருக்குது ஆக்சுவலி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதை பார்க்குறதுக்கு முன்னாடி லியோட இதுக்காக இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ வெரி வெரி ஹாப்பி அண்ட் ஸ்பெஷலாக லியோ சாக்லேட்ஸ் இது பிளடி ஸ்வீட் சாக்லேட்ஸ் உங்களுக்காக எடுத்து செம்ம. தேங்க்யூ ஸோ மச். தேங்க்யூ. இப்போ எப்படி இருந்ததுங்க ரெஸ்பான்ஸ் இங்கே பெர்ஃபார்ம் பண்ண? வேறு லெவலில் இருந்துச்சு. லைக் நம்ம சென்னையிலேயே ஒரு வாட்டி வந்து பண்ணி அவ்வளோ மேசிவான ரெஸ்பான்ஸ்க்கு அப்புறம் இப்போ கோயம்புத்தூரில் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கேயும் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட அதிகமான க்ரௌட் வந்திருந்தாங்க அண்ட் எல்லா பாட்டுக்குமே செம்மையாக வைப் பண்ணாங்க. கம்ப்ளீட்லி என்ஜாய்ட் இட். சிங்கிங் அப்போ மற்றவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணும்போது அது உங்களுக்கு ஒரு ஃபீல் ஒன்று கண்டிப்பா. அப்படியே எக்ஸ்ட்ரா 2 நோட்ஸ் 14 கட்டையெல்லாம் பாடலான்ற ஒரு ஃபீல் இருந்தது. இங்க இருந்து உங்களோட அந்த லவ் எப்படி இருந்தது கோயம்புத்தூர்? இல்லை, கோயம்புத்தூர் வந்து இட்ஸ் ஆல்வேஸ் வெரி ஸ்பெஷல் டு மீ பிகாஸ் வந்து நிறைய ஈவெண்ட்ஸ் பண்ணியிருக்கேன். எல்லா ஈவெண்ட்ஸ்லையுமே வந்து எனக்கு நிறைய லவ் கிடச்சிருக்கு. ஸோ கோயம்புத்தூரில் பெர்ஃபார்ம் பண்ணுறதே வந்து இட்ஸ் ஆல்வேஸ் அ ப்ளஷர். அண்ட் இன்னைக்கு அவங்க அந்த முக்கியமாக இன்றைக்கி தளபதியோட ஃபேன்ஸ் தானே வந்திருந்தாங்க எல்லாருமே. ஸோ நானும் ஒரு தளபதியோட ஃபேனாக வந்து மாறி அப்படியே அவங்களோட வைப் பண்ண ஆரம்பிச்சேன். டு பி வெரி ஹானஸ்ட், பாடுறது அப்படின்றத மீறி நாங்கள் வந்து அந்த மொமெண்ட்டை என்ஜாய் பண்ண ஆரம்பித்தோம். யா சமயம். ஸோ நிறைய சர்ப்ரைசஸ் கண்டிப்பாக நமக்கு லியோவில் இருக்க போது உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் லியோக்கு எந்த அளவுக்கு இருக்குது? ஆக்சுவலி ரொம்ப ஆசையாக இருக்குது. இப்போது வந்து எப்போ வந்து லியோ ரிலீஸ் ஆக போகுது, எப்போ வந்து நம்ம பார்க்க போகிறோம் படத்தை அப்படின்னு இருக்கு. ஸோ வெயிட்டிங், தளபதிக்காக வெயிட்டிங். விஜய் சார் கிட்ட உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், ஃபேவரட்டான ஒரு விஷயம் இருக்கும்ல? அவர் வந்து ரொம்ப பயங்கரமாக லாஃப்டர் சொல்லுவாங்க. ரொம்ப சிரிக்கிறதுலேயே எக்ஸ்ட்ரீம். அது வந்து ரொம்ப ரேரான பிளேசஸில் வரும். அது ஒரு மாதிரி க்யூட்டாக ஒரு மாதிரி இன்னசென்ட்டாக தெரியும். ஸோ அது ரொம்ப பிடிக்கும். சூப்பர். அண்ட் லோகேஷ் சார் கிட்ட இருந்து என்ன மாதிரி ஒரு படம் எக்ஸ்பெக்ட் பண்ணீங்க? ட்ரெய்லர் எப்படி இருந்தது? பயங்கரமாக இருந்துச்சு. ட்ரெய்லர் ரிலீஸ் ஆன ஒரு 1-2 மினிட்ல நான் பார்த்துட்டேன். ஸோ செம்மையாக இருந்துச்சு. ஃபுல் ஆக்ஷனில். ஸோ லுக்கிங் ஃபார்வர்ட். ஒரு மாதிரி பயங்கர மாசாக இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இதே நான் வந்து நார்மலாக கேட்குறது அவர் விஜய் சார் பாட்டு இறக்கி விடுங்கன்னு கேட்பேன். பட் நீங்கள் அவ்வளோ நேரம் பாடிட்டு இருந்தீங்க. அதனாலே உங்களை டார்ச்சர் பண்ணலாமா வேணாமான்ற ஒரு இல்லைம்மா. சூப்பர். நீதானே நீதானே என் நெஞ்சை தட்டும் சத்தம் அழகாய் உடைந்தேன் நீயே அர்த்தம். ஆடியோ லான்ச் அந்த குட்டி ஸ்டோரிலாம் மிஸ் பண்ணுறீங்களா? கண்டிப்பாக. அவர் ஒரு லான்ச்லையுமே வந்து ஒரு கதையாக குட்டியாக சொல்லி ஒரு மாதிரி அப்படியே ஹைப்பை க்ரியேட் பண்ணிட்டு போவாங்க. அந்த மூவி எப்போ வரப்போகுது அப்படின்ற மாதிரி. ஸோ கண்டிப்பாக அதை மிஸ் பண்ணுவோம். தேங்க்யூ மேம். அண்ட் ஒரு ஸ்மால் தேங்க்ஸ் டு நம்ம ஸ்பான்சர்ஸ் ஃபார் திஸ் வண்டர்ஃபுல் ஈவெண்ட். ஆமாம். ஸோ தேங்க்யூ ஸோ மச் டு ஆல் தி ஸ்பான்சர்ஸ். இந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஈவெண்ட்டை வந்து நீங்கள் எல்லாருமே வந்து இவ்வளோ பிரம்மாண்டமான ஈவெண்ட்டை வந்து இவ்வளோ மேசிவான க்ரௌடை வச்சு அவ்வளோ கண்ட்ரோல்டாக அவ்வளோ சூப்பராக நடத்துனதுக்கும் அண்ட் சினியுலகம்க்கு வந்து ரொம்ப நன்றி. அண்ட் நான் நிறைய வாட்டி சினியுலகமோட அசோசியேட் ஆகிருக்கேன். அண்ட் எவ்ரி டைம் இட்ஸ் ஆல்வேஸ் வெரி ஸ்பெஷல் ஃபார் மீ. அண்ட் இன்னும் நிறைய சினியுலகமோட வந்து பண்ணணுன்றது வந்து என்னோட ஆசை. தேங்க்யூ ஸோ மச். Cineulagam Leo Celebration. Title sponsor நம்ம ஃபேமிலி பில்டர் அண்ட் டெவலப்பர் பிரைவேட் லிமிடெட். உங்கள் கனவுகள் நிறைவேறும் இடம். சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ். திருமணம் என்றாலே சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ். Powered by Dazller Cosmetics. Way to Stardom. VGP Marine Kingdom. India's first underwater tunnel aquarium. And MCR Wonder White Collections. Associate sponsor OBS Vannamahal Jeweler. ஓராயிரம் பெண்ணழகும் ஒரு பெயரை சொல்லும். அடையார் ஆனந்த பவன். Celebrate the festive season with A to B sweets and snacks. Aroma Ghee. ஆனந்த அனுபவம் அரோமா நெய்.